கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் மக்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை மழைப்பொழிவே இல்லை, மரங்களை எல்லாம் வெட்டிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் இப்போ சமீபமாக சில நாட்களாக பெரிய நகரங்கள் பலவற்றிலும் மக்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டால் கட்டுக்கடங்காத மழைப்பொழிவு தான் சொல்லுவாங்க. மரங்கள் இல்லாமல் போனாலும் நம்ம நிறைய மரங்களை வெட்டிய பிறகும் மழைப்பொழிவு ஏன் இவ்வளவு அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சிந்திச்சு பார்த்தா, தாவர இனங்கள் இந்த பூமியிலிருந்து அகற்றப்படும் போது இயற்கை தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ள சில நடவடிக்கையில் இறங்குது. அதில் ஒன்று தான் இந்த மாதிரி கட்டுக்கடங்காமல் பெய்யக்கூடிய மழைப்பொழிவு. ஏன்னா மண் துகள்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் தங்களை பாதுகாத்து கொள்ள ஈரப்பதம் தேவை. அதற்காக இந்த மழைப்பொழிவை பெய்ய செய்கின்றன. இது கேட்கும்போது மேஜிக் மாதிரி தெரிஞ்சாலும் இதுதான் உண்மை. கட்டுக்கடங்காமல் பெய்யக்கூடிய மழை நீரில் மண் துகள்கள் அடித்து செல்லாமல் பாதுகாக்கணும்னா கண்டிப்பாக நமக்கு தேவையான பாதுகாவலன் மரம் மட்டும்தான். எங்கெல்லாம் முடியுதோ அங்கெல்லாம் மரங்களை வளர்க்கக்கூடிய கடமை எல்லா மக்களுக்கும் இருக்குது. எதற்கெடுத்தாலும் அரசாங்கத்தை குறை கூறுவதை நிறுத்திட்டு கடமையை கையில் எடுங்க. நாளை நல்லதே நடக்கும்.